It's hard to breathe, but that's alright. Hush. வெல்கம் பேக் டு தி சேனல். என்ன பார்க்க போனா ஒரு வைத்தனமான ரேங்க்டு மேட்ச்னா கைஸ் பார்க்க போகிறோம். சரி, என்னடா பீமாசத்துலேயே வாங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால் கிளாக் டேபிள் வாங்கினா ரன் அந்த மாதிரி போய் யூடியூப் போய் வாங்குவாங்க. பீக்கில் வாங்கினா பிவிஎஸ் லெம்பக்கன் இந்த மாதிரி போய் யூடியூப் போய் வாங்குவாங்க. அதனால் நம்ம இடம் பீமாசத்துனா கைஸ் பீமாசத்தில் வைத்தனமாக வேகமாக வாங்கிட்டு இருக்கோம். ஓகே, நீங்களாம் ரேங்க்டு மேட்ச் இனிமேல் போனீங்கன்னா அது என்னமோ பெட்டு இருக்குமே, அந்த ஃபால்கோ அந்த பெட்டுப்பா வச்சுருப்பாங்க. சத்தனா நீங்கள் வேகமாக கீழே எங்கே கீழே எங்கே அடுத்த சைன் கன் எடுத்து இனிமே டப்புன்னு போடலாம். ஒரு ஏங்கினோன்னு அற்புதமான தேர்டு பேக் கிடச்சிருச்சு கேஸ். அப்படியே அந்த ஷார்ட் கன் கிடச்சிருச்சு. ஓகே, உட் பேக்கை கிடச்சிருச்சு. லேண்ட்மைன் போட்டுவோம். ஃபஸ்ட் லெவல் மேகசின்லாம் கிடச்சிருச்சு. ஓகே, சிக்கிட்டாண்டா தூக்கு. ஐயோ, அவனுக்கு ஒன்டா போட்டிருக்கேன். ஒன்டா பிடிச்சிட்டாகாமா. சரி, அடி சாவு. இதில் ரன்னிங்கில் உட் பேக்கர் ரன்னிங்கில் அடியே விழுக மாட்டேங்க எத்தனை தடவை அடித்தாலும். ஓகே, சரி, என்னடா இருக்கு M500 கீழே போட்டா. என்னடா M500 கீழே போட்டா? AWM இருந்தால் தூக்கியாச்சு. சரி, செம வேலை. M10 மாற்றிடுவோம். அத்தை ஷார்ட் ரேஞ்சில் வந்துட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம இப்போ AWM M10 காம்பினேஷனில் இருக்கோம் கைஸ். ஓகே, ஏகாமா கீழே போட்டோம். வேணா எடுத்துக்கோ ஏகாமா. சரி, ஓடுவோம் அப்படியே அடுத்த எனிமையை தேடி ஓடுவோம். நான் வைக்கல, என் பெதை வைக்கலன்னு இருக்காங்க. சரி, டே உள்ளே யாராச்சும் இருக்கீங்களா? இல்லை. சரி கைஸ், நம்ம அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஓடு அப்படியே அங்கிட்டு தேடி எனிமையை காணும். இங்கிட்ட வந்தாச்சு. ஐயோ, க்ளூவால் எடுத்துட்டான்டா. க்ளூவால் ஆட்டையை போட்டானே. அப்படியே இங்கிட்டு ஓடி வந்தேன். இங்கிட்டு ஓடி வந்து ஐயா க்ளூவால் எடுக்கலான்னு பார்த்தா க்ளூவால் ஆட்டையை போட்டுட்டு மேலே ஓடிட்டான். இரு, நான் போய் கிரனேட் போடுறேன். ஓகே, நீ கரெக்டாக. ஓகே, என் பேர் கிரனேட் போடுன்னு சொல்லுவாங்க. ஏகுவோம். செத்துட்டேன். தமிழே கில் பண்ணிட்டா. என்னென்ன லூட்டுக்குன்னு பார்த்துட்டு வா. அது ஏன் கில் கிடையாது, அது என்ன ஏன் டெத் பாக்ஸா? நம்மளும் வந்துட்டது கிடையாது, ஏன் கில்லும் கிடையாதுடா. எவன் என்கிட்ட ஏதோ ஆமா போன மனசு இது அந்த போன மேலே குவாங்குத்த காட்டிட்டாலே எங்கடா 2 பேருக்கு போடு 150. அப்போ இவனுங்க தான்டா அவனை கொண்டு. ஆமாம், இவங்க தாங்க ஓசிகள் அடிச்சுருக்காங்க. ஓசிகள் மண்ணைங்க எனக்கு அச்சுக்களை தட்டுன்னு தட்டேன். என்ன தட்டிடுவாங்கப்பா. ஐயோ, காட்ட மாட்டேங்குது. ஐயோ, பீமாசக்தி அந்த பீக் சைடு மலையில் வேறு ஆளு இருக்கிறா. ஐயோ, அம்மா கோப்பையும் எடுக்க முடியல. ஓடி பின்னாடி எனிமி சுவாடே சண்டை போட்டு நினைக்க மேலே ஓடுவாங்க. ஐயோ, கைடாயிட்டானே. ஐயோ, எங்கடா இருக்க ஆளை காணோம். நம்ம அப்படியே போவோம் எனிமையை தேடிட்டு. ஓகே, எங்கேயாச்சும் எனிமி இருக்காங்களான்னு பார்ப்போம். தகமாக நான் ஒரு கில் அடிச்சு, நான் ஒரு கில் என் பெதை ஒரு கில்லுங்க. நான் ஒரு கில் என் பெதை 2 கில்லுங்க. இதிலே தான் இருக்கோம். நான் AWM MP5 காம்பினேஷனில் இப்போ இருக்கோங்க கைஸ். ஓகே, இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. ஏதாச்சும் கிடைக்குமான்னு எதுவுமே இல்லை. அங்கே ஒருத்தன் ஓசியில் தூக்க வேண்டியதான். போடு 150. நாக்கு. சரி, வேணா மலை மேலே அடிச்சுட்டேன் போல. ஓசி எடுத்துட்டேன். நம்மளோட என் போய் ஓசியில் மண்ணனா இருப்பாங்க போல. ஒரு புல்லட் வெட்டு எடுத்துட்டாங்க மேலே. அவனையும் கொண்டுட்டா. ஹெட்ஷாட் கேட்டா ஹெட்ஷாட்டுன்ட்டு. இப்போ என் பெதை சைடில் வர நோட்டிஃபிகேஷனில் விடு. இப்போ என் பெதை 4 கில், நான் வந்து 1 கில்ல இருக்கோம் கைஸ். எப்படியாச்சும் என் பெதை முந்தணும். ஏன்டா இங்கே இருக்க அப்படின்னு கேட்டால் இந்த AWM வேறு யூஸ் பண்ண அது இங்கே வேறு டெட் பாக்ஸில் M8 இருக்காது. என்கிட்ட க்ளூவால் இல்லையா, மலை மேலே வேலை பீமாசக்தி மேலே வேறு ஆள் இருக்குது. அதான் வந்து இங்கே பெதாட்டு தான் க்ளூவாலுக்கா. அந்தோட கூட லூட் அடித்தா கூட நான் கூட காப்பாற்றிக்கலாம்ல. அதோட இன்னும் ரீசன் என்னென்னா அங்கே வேறு ஆள் இருக்குது கைஸ். அதுக்கான கைஸ் இங்கேருந்து M8 தூக்கிட்டு போனால் தட்டி விட்டுடலாம்ல கைஸ். அதுக்கான இங்கே இருக்கேன். பெதை எனிமின்னு சொன்னோன்னா பயத்தில் அடிச்சுட்டு ஓடி வர. ஓகே, இப்போ போய் தைரியமாக லூட் அடிக்கலாம். ஓடு. எவனும் இல்லை. போடு M8 தூக்கு. M8 தூக்குடா கைப்பில்லை. எந்த புனியா நல்லா அடிச்சிருக்கான். நிறையா 3rd level பேக்கு 4th level வெஸ்ஸு
அடுத்து ஏடபிள்யூ மேமோ அது இதுன்னு செம்மையில போய் கில் அடிப்போம். ஓகே எஸ்எம்ஜியை தூக்கியாச்சு. இப்போ நம்ம டேய் இவனுங்களையும் கொண்டு வச்சிருக்காங்கடா. கொண்டுட்டாங்களாடோ பாரு 2 டெத் பாக்ஸ் இருக்கு பாரு. ஆமாம் 2 கிடக்குது ஒரே கலரில். அவனுங்கதான் எங்களை சும்மா விடக்கூடாது. இவங்களெல்லாம் தண்ணி துப்பாக்கில் ஏதாச்சும் ஃபில் பண்ணி அடித்தா கூட ஆர்த்தம் குறையாது. லூட்டுலாம் அடிப்போம். 4th level ஹோப்லாம் எடுத்து வச்சுக்குவோம். என் பெதற்கு வேணால் கொடுப்போம். டேகுலாம் இருக்குடா தமிழ் இதில். சரி எடுத்துட்டாங்க. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தாச்சு. எங்களை குழி தோண்டி பாடை கட்டி பாலவத்துக்கு அனுப்பக்காக எதுவுமே இல்லை. இந்த கூடாரத்தில் என் பெதர் லேண்ட்மைன் வச்சா ஃபஸ்ட் மேட்ச் லேண்ட்மைனையும் காணும். சரி இந்த கூடாரத்துக்குள்ளே காணா எங்கிட்டும் இல்லை. மேலே தான் இன்னும் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்க. ஃபுட் சவுண்டுவே கேட்குது. பின்னாடி தான் இருக்காங்க. ஏங்கிட்டாங்க போல். வாந்தா க்ளூவால் எடுத்துக்கோ. ஓகே பேண்ட்டை 3 க்ளூ என் பெதர்ட்ட 3 க்ளூவால்னு இருக்கும். அங்கேருந்து 2 பேர் ஓடி வராங்க பாரு. விடுவேன் இந்த சைடு தெரியல எதுவும். அந்த பக்கம் பாரு. பார்க்கேன் எனக்கு அப்படி எதுவும் தெரியலையாடா. சரி சும்மா வச்சு MP5 தூக்கி கையில் நிற்போம். இந்த MP5 சாகுமா தக்காளி சோகாப்பில் ஹெட்ஷாட் அடிக்க கைஸ். லைட்டாக அட்டாக் பண்ணாலே போங்க ஹெட்டாக அடி கைஸ். அதனால் உங்கள்கிட்ட எவ்வளோ போய் MP5 இருந்தாலும் நீங்கள் இந்த MP5 யூஸ் பண்ணுங்க கைஸ். ஓசிகளை தூக்க வேண்டியதான். வாடி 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 நம்ம டேப்பில் வெளியே போடு. ஓசிகள் அடிச்சிட்டா அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஹெட் இந்த பார்த்தீங்களா எப்படி ஹெட்டு இந்த நாக்கானனால ஹெட்ஷாட் இருந்தால் தொல்லாங்க கைஸ். ஆனால் இந்த சின்ன உண்மையிலே வேறு லெவலில் ஹெட்ஷாட் அடிக்கும் கைஸ். நம்மளன்னா நீங்கள் எனக்கு கில்ஸுக்கு போய் MP5 வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க கைஸ். இந்த கன்ஸுன்னு வச்சுட்டு தாழ் மாதிரி தான் கைஸ் அடிக்கும். ஓகே இதுலேயும் டேகுலா இருக்குது. அப்போ எடுத்தே இல்லையா அப்போ டேகுலா? அங்கே எடுக்கலாம் போல் எனிமி இருக்காங்கன்ட்டு இங்கே இருக்குது. அப்படியே இங்கே ஒரு வழியாக கிடச்சங்க. சரி அப்படியே நம்ம ஓடும். அப்படியே ஜோனை பார்க்க ஜோன் லாஸ்ட் ஜோன் போல். லாஸ்ட் ஜோன் கேஸ் 2 கண்டா லைஃப் போதுவாமல் போவோம். அப்படியே ஜோனுக்குள்ளே வந்தாச்சு கேஸ். அந்த ஆண்டை இருந்து இந்த ஆண்டை ஓடி வந்தாச்சு. சரி என் பெதற்கு அப்படியே செக் பண்ணி அடிச்சுட்டு நம்மளுக்கு அடியை தொழுவோம். என் மேலே ஏடாக்கிட்டையாவது இருக்க மணியே ஒரு இப்படி சொல்லலாம் ஒரு ஃபீலிங் இருக்கு. சரி பார்ப்போம். எவனோ இருக்கா நிற்க எவனோ இரு டிராகலா வச்சு அழுத்துறேன். இந்த ஓடு. ஐயோ என் பெதற்கு எங்கே இருக்கான்னு தெரியல. நம்ம MP5 வேணால் காட்டி கொடுப்போம். என்னடா 7-7ன்னு போகுது. ஐயோ நான் என்ன பண்ணுவேன். செத்து 1/2 மணி நேரம் ஆகுதுடா. SVD எங்கள் அண்ணனுக்கு சொன்னதுக்கு தப்பாக வச்சு நாம் எடுத்துக்கணும். SVD MI2 இப்போ SVD வச்சு ஓசியில் அடிக்க. எங்கள் அண்ணன் வந்து 5 கில் அடிச்சிருக்காங்க. நான் வந்து எங்கள் அண்ணன் எத்தனை கிலோ எங்கள் அண்ணன் 6 கில். நான் வந்து 2 கில்லுன்னு இருக்கேன்னு நினைக்கேன். 7 கில்லுன்னு நினைக்கேன். தையா நான் என்னல என் பெதா எத்தனை கில் அடிக்கான்ட்டு நான் என் கில்லையே என்னாமல் இருக்கேன். நானே 2 கில் தான் அடிச்சிருக்கேன். சரி பார்த்துக்குவோம். இப்போ வந்து SMG ஆமோ வந்து 191 இருக்குது கேஸ். MI2லேருந்து 34 ஆமோ இருக்கானது. 34 ஆமோ இருக்கானது. கண்டிப்பாக பத்துமா என்னன்னு தெரியல. இங்கேண்டா படுத்துட்டு லூட் அடிக்கிறேன். ஆள் இருக்கு. ஆள் இருக்கா எங்கடா? அந்த எதுக்கு சிமெண்ட் வீட்டில் ஏடை போட்டுலாம் லான்ட்டு இருக்காங்க கேஸ். MI2 34 போகும். நானே அலைவை பார்க்காம இருந்தேன் கேஸ். தந்த ஜோனில் ஒரு 10 பேர் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா வெறும் 6 பேர் தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தா 2 பேர் செத்துட்டாங்க. சார் மெடிக்கிட்ட சுற்றுவோமே அப்படின்னு பார்த்தா பின்னாடியே க்ளூவால் போடுப்பாங்க. இப்போ க்ளூவால் போடுப்பாங்க. க்ளூவால் போடு. ஹலோ பின்னாடி பாங்க க்ளூவால் போட்டாச்சு. இதே பண்ணுவாங்க. குண்டை தூக்கி போட்டால் நான் க்ளோஸ் ஆகிடுவேன். செத்தேன்டா தப்பிச்சேன். 2 சைடு இருந்து போட்டு நம்மளை சாவடிக்க பார்க்காங்க. ஆகமாக நல்லா இருந்து முடிவு எப்படி இருக்க போகுது இன்னும் நம்மளுக்கு தெரியலையே. சரி பார்த்துக்கோ. இங்கில் உஞ்சிட்டு வைப்போம். 4 இங்கில் இருந்து 2 இங்கில் உஞ்சாச்சு. இப்படி கிராஸ் ஃபயரில் வந்து மாட்டிக்கிட்டோம். கிராஸ் ஃபயரில் வந்து மாற்றியாச்சு. இது கிராஸ் ஃபயர்னா வச்சு புல்லட்டை வச்சு அடிப்பாங்க. இல்லை கேனட்லாம் பார்க்குது. இதுவும் போடாமல் இல்லை க்ளூவால் வேணால் ஒன்று கொடுப்போம். எல்லா க்ளூவாலையும் போட்டு வைப்பாங்க. தூக்கு வெளியே வைப்பானுங்க. பார்க்கவே இல்லை. ஓசிகள் கண்டிப்பாக அடிப்பேன். கண்டிப்பாக ஐயோ மந்தகாளி ஓசிகள் கொடுத்து வேறு லெவலில் ஓசிகள் அடித்தாச்சு. ஓசிகளுக்காக எவ்வளோ தூரம் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. அந்த லாஸ்ட் ஒருத்தன் தானே அவனே ஒருத்தன் தான் இருக்கானா? சரி நான் இங்கே சும்மா ரிமோட் போட்டலான்ட்டு இருக்கேன். தும்மல் வேமானி இருக்கு. சரி வேமா வீடியோ வேண்டானா நல்லாயிருக்கும். வீடியோ அடுத்து அபசகுணமாயிரும். சரி அந்த ஒருத்தன் தான் அடிக்காமல் போயிடுவேன். போடு 99
போடு. என்னடா இவ்வளோ அடி வாங்கிட்டு அவன் உயிரோட அவன் உள்ளூர் காண இருக்க மாட்டான், வெளியூர் காணானா. இப்போ எவனா செம்மை டூ வச்சு அடிக்கானா 2 க்ளூவால் போட்டேங்க செத்தனா. அவன் என்ன தான் அடித்தாலும் அவனுக்கு புல்லட் வாங்க. போடு. லாஸ்ட் கிலோ நாமளே அடித்து கெத்தாக உபயோகப்பட்டாச்சு கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பரவாயில்லாம் பண்ணியிருக்கீங்க. எத்தனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க கைஸ். அடுத்து ஒரு நல்ல கஸ்டமு மேட்சால் கிளாசிக் பவுண்டால் உங்களை வந்து சந்திக்கேன் கைஸ். சரி, டாட்டா, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. போதுமா? ஆக மொத்தம் காமெடி பண்ணாம ஆளை விடுங்க. கிளம்புறேன்.